Hello friends, welcome back to Birds Lover channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா food preparation video part 2 தான் பார்க்க போறோம். Already soft food preparation part 1 ல பார்த்தோம். அந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணிருந்தீங்க. நான் அந்த வீடியோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுறேன். மிஸ் பண்ணவங்க அந்த வீடியோவை பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னையோட வீடியோக்குள்ளே போகலாம். வெஜிடபிள் ஃபுட் ப்ரிப்ரேஷன் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். அது பண்ண இங்கே நான் கேரட், பீட்ரூட், பீன்ஸ், முருங்கைக்காய், வெண்டைக்காய், வெள்ளேரி, கோவக்காய், பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பேர்ட்ஸுக்கு பச்சை மிளகாய் கொடுத்து பழகுங்க, அது நல்லா சாப்பிடும். பச்சை மிளகாயில் உங்களுக்கு விட்டமின் ஏ இருக்குது, அது ரொம்ப பேர்ட்ஸ்க்கு நல்லது. நான் இப்போது வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்லைடரில் போட்டு சாப் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா பாருங்கள், பொரியலுக்கு பண்ணுற மாதிரி சின்ன சின்னதாக சாப் பண்ணியிருக்கேன். நான் எப்போதுமே மார்க்கெட் போயிட்டு வர அன்னைக்கு தான் இந்த மாதிரி ஃபுட் ப்ரிப்பரேஷன் பண்ணுவேன். அப்போது தான் வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. ஃப்ரிட்ஜில் வச்ச எந்த ஒரு வெஜிடபிள்ஸும் பேர்ட்ஸ்க்கு கொடுக்கக்கூடாது. பேர்ட்ஸுக்கு அது ரொம்ப பேட் எஃபெக்ட்ஸை தரும். நான் இப்போது ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கிறேன். அந்த பவுலில் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பீட்ரூட் ஆட் பண்ணிட்டேன். கேரட், கோவக்காய், பீன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இதனாலேயும் நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பேலன்ஸ் இருக்கிற வெண்டைக்காய், முருங்கைக்காய், பச்சை மிளகாவை ஆட் பண்ணுறான். பச்சை மிளகாய் காரமாக இருக்குன்னு பேர்ட்ஸுக்கு தராமல் ஸ்கிப் பண்ணிடுறாங்க. பேர்ட்ஸுக்கு நம்ம பச்சை மிளகாய் கொடுத்து பழக்கணும்னா அது நல்லா சாப்பிடும். பச்சை மிளகாய் கொடுக்கறதுனால பேர்ட்ஸுக்கு தேவையான எதிர்ப்பு சக்தியை அது உண்டாக்கும். அதனால் பேர்ட்ஸுக்கு நீங்கள் தாராளமாக அதை கொடுக்கலாம். எல்லா வெஜிடபிள்ஸும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸுக்கான ஃபுட் ரெடி ஆயிடுச்சு. பவுல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். இப்போ நான் எல்லா பவுல்ஸ்லேயும் ஃபுட்டை ஃபில் பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபுட்டை பார்த்துட்டு சவுண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள வெயிட் பண்ண வைக்காமல் ஃபுட் வைக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்த்த இந்த வெஜிடபிள் ஃபுட் மெத்தடையும் லாஸ்ட் வீடியோவில் ஃபுட் கிரெயின் மெத்தடையும் வீக்லி 2 டைம்ஸ் பேர்ட்ஸுக்கு ஃபாலோ பண்ணி வந்தோம்னா பேர்ட்ஸுக்கு எல்லா விட்டமின்ஸும் கிடைக்கும். பேர்ட்ஸும் நல்லா ஆக்டிவாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கள் வீட்டு பேர்ட்ஸ் எல்லாத்துக்கும் வெறும் சீட் மிக்ஸ் இல்லாமல் வாரத்துக்கு 2 நாள் இது மாதிரி ஸ்பெஷல் ஃபுட் கொடுக்கறதுனால எல்லா பேர்ட்ஸும் நல்லா ஆக்டிவாகவும் ஹெல்த்தியாகவும் நல்ல ப்ரீடிங் கெப்பாசிட்டியோடு இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பேர்ட்ஸ்லாம் சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டு பேர்ட்ஸுக்கு இது மாதிரி வெஜிடபிள் ஃபுட் மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்கள் பேர்ட்ஸோட ஹெல்த்தை நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் முன்னாடி சொன்ன போல் வெறும் சீட் மிக்ஸ் இல்லாமல் இது மாதிரி ஸ்பெஷல் ஃபுட் தரதுனால பேர்ட்ஸோட ஹெல்த்தும் இம்ப்ரூவ் ஆகும், ப்ரீடிங் கெப்பாசிட்டியும் அதிகரிக்கும், நல்ல ரிசல்ட்ஸை பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கும் இதேமாரி நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இது மாதிரி இன்னும் நிறைய பேர்ட்ஸ் மெயின்டைனிங்கை பற்றி தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.